இருந்துங்க. எப்பயுமே சொன்னால் வானமும் ஆகாயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஒரே இடத்துல இருக்கதான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வானம் மேலேயா இருக்குது, ஆகாயம் வந்து பார்த்தீங்கன்னா என் காலுக்கு கீழே இருக்கிற மாதிரியே இருக்குங்க. அந்த அளவு ஃபீலிங் எப்படி Hi Sujit. Sujit here. Sujit Pramila vlog. Okay. ஸோ இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா மும்பைலேருந்து வந்துட்டான். இவனால் தான் லேட் ஆச்சு. யூ ஆர் ஓன்லி லேட் காய் ஆல்வேஸ். ஸோ அவன் வந்ததில் வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திக்கு தான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ரைஸுக்கு அடிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பாதி வந்து பார்த்தீங்கன்னா வேகாமல் தான் கொடுக்குறோம். எப்படா சாப்பிட்றான்னு தெரியல. Even I also not get it. What he is saying. அப்புறமேட்டு சப்பாத்தி, அப்புறமேட்டு வந்து ரொட்டி ஐட்டம் அதெல்லாம் சாப்பிடும். அதுவும் ட்ரெயினில் கேட்கணும், சப்பாத்தி பண்ணால் அதான் சுட்டு தரணும். டேய் அது பேர் சப்பாத்தி இல்லை, ரொம்ப நூல் ஐட்டம். அப்புறமேட்டு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே டெல்லியில் வந்து ட்ரை பண்ணும்போது அவ்வளோ ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அன்பாயில்டு தான் கொடுக்குறானோ. பாதி வந்துருக்கு, பாதி இல்லாட்டி எப்படா சாப்பிட்றீங்க, வயிறு வலிக்கணும். ஊற வச்ச அரிசி மாதிரி தான் இருக்குது. அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து பார்த்தா ரொட்டி தான் சாப்பிட்டோம். ஃபைனலாக ரைஸ் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. இவங்க ரைஸ் வந்து அன்பாயிலாக தான் கொடுத்தாங்க. அப்போ சுஜித்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்தமாரி எனக்கு பாயில் பண்ணி வேண்டாம், அன்பாயிலாக இருக்குது, பாதி வேகாமல் இருக்குடா, அதே பயிர் வலிக்குன்னு சொல்லி கொஞ்சம் ஓரளவு பேசி ஏதோ சமாளித்து ஏதோ ஓரளவு 75% வெந்திருக்குப்பா. இன்னும் 25% வேகாமல் தான் இருக்குது. It means finally मिल गया boiled rice. 75% only. 75. ஸோ சாப்பாடு விஷயம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, சமாளிச்சுட்டு இருக்கோம். ஓகே, நாளையிலேருந்து பார்க்கலாம். லடாக் ட்ரிப் நாளையிலேருந்து தான் நல்லா சுறுசுறுப்பாக ஆரம்பிக்க போகுது. நீங்கள் ரைடு ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்து கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கணும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரைடு ஸ்டார்ட் பண்ணதால எனக்கு பேக் பெயின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிட்டு பெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போயும் அதே மாதிரி இருந்தது. ஸோ அதனால் இப்போ போய் ஆகணும், ஒர்க் ஸ்டார்ட் பண்ணேன், ரைட் ஸ்டார்ட் பண்ண ஆகணும். ஸோ அதனால் வந்து பிஃபோர் சும்மா ஒரு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் மாதிரி அப்படி ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணேன். ஸோ பேசிக்ஸ் மட்டும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கேன். பாஸ் நான் சேர்த்துக்கு எதாவது இருக்கா? இந்தா இல்லை பெருசா அதை எடுத்துக்கோ. யாரு கிட்ட ஜஸ்ட் பத்தி It's very cold, no? Very cold. It's rainwater, bro. எல்லாம் செட் ஆகிடுச்சு. ஸோ அந்த கேரியர் பிளேட்டை போட்டதால் ஸோ பேக் சைடு கிருத்தி உட்கார முடியும், ஈஸியாக போக முடியும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ரிவ்யூ அப்டேட் பண்ணுறேன். ஆனால் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஃப்ளோட் ஆகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. வந்து ஷேக் பண்ணும்போது ஷேக் ஆகிட்டு இருக்கு. எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம் என்னான்னு. கிருத்திமா ரெடி? இன்னும் போலாமா வேண்டாமா? 100% ஷுவர்? வீட்டுக்கா இல்லை என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா? சுஜித்தை பற்றி சொல்லணும்னா, சுஜித் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் பிளாகர், ஒரு ட்ராவலர். வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, எவ்ரி வீக் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவலிங் பண்ண ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கும். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் ட்ராவலிங்காகவே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும் உசுரோட ரொம்ப ரொம்ப துடிச்சிட்ருக்கான். அதை பற்றி இந்த இடத்துல சொல்ல வரது வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜ் 110 வந்திருக்காங்க. பஜாஜ் 110 சிசி பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மும்பைலேருந்து நமக்கோசரம் வந்திருக்கான். करते खरीदी all okay? Okay. ரைடு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோப்ரோவுக்கு மவுண்ட் பண்ணதுக்கு சீல்டும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோப்ரோ மைக்கும் தேவைப்பட்டது. அதனால் சண்டிகரில் வாங்கிட்டு போகணும். கொஞ்சம் சர்ச் பண்ணோம். சர்ச் பண்ணதில் பார்த்தீங்கன்னா செக்டர் 22
மொபைல் மார்க்கெட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்குன்னு சொன்னாங்க. ஸோ அங்கே போய் தேடி பார்த்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக சொல்லணும், செக்டர் 22 வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் மார்க்கெட் ப்ளஸ் கேமரா அக்சசரிஸ், மொபைல் ரிலேட்டட் கேமரா, மொபைல் ஹோல்டர் இங்கே எல்லாமே இந்த இடத்துல கிடைக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஹலோ செக்கிங் இந்த மைக் செக்கிங் இட்ஸ் ஒர்க்கிங் ஆர் நாட். செக் இட் ஹாய் ஜஸ்ட் செக் இட் இஸ் ஒர்க்கிங் ஆர் நாட். ப்ரீவியஸ் வீடியோவில் செக்டர் 38 வந்து பார்த்து சொல்லியிருந்தேன். செக்டர் 38 ஃபார் த பைக் அக்சசரிஸ். ஸோ உங்களுக்கு பைக் ரிலேட்டட், இந்த பைக் ஆல்டர்னேஷன் இல்லை பைக் ரெண்டு, ஸோ அந்தமாரி பைக் ரிலேட்டட் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா செக்டர் 38க்கு போங்க. இது செக்டர் 28 மொபைல் மார்க்கெட்டிங். ஸோ ரெண்டுத்துக்கும் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கங்க. எது சண்டிகரில் எது உங்களுக்கு எமர்ஜென்சி வாங்கணும்னா வாங்கிட்டு போங்க. இட்ஸ் கோயிங் டு ஹெல்ப் யூ. என்ன கிருத்தி பெரிய பெப்சி மாரி இருக்கு, கரும்பு ஜூஸ் இன்னும் இவ்வளோ இருக்கு, எல்லாத்தையும் குடிச்சு காலி பண்ணிட்டியா? ஆமாம், இது 1/2 லிட்டர் வர மாட்டுக்கு. சண்டிகர்லையும் டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 30-32 அந்தமாரி தான் கொளுத்திட்டு இருந்துரு. ஸோ எங்களுக்கு ரொம்ப தான் டீஹைட்ரேட் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் அந்தமாரி குடிச்சு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பாடி வந்து ஹைட்ரேட் பண்ணிக்கிட்டோம். எம்சீல்டும் கோப்ரோவும் ரெண்டும் வாங்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆச்சு. ஆனால் தேடி கண்டுபிடிச்சி வாங்க வேண்டியதாச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ராம்பூர் போட்டேன். ஏன்னா ராம்பூர்லாம் போய் ஸ்டே பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன சொல்கிறது, டேரெக்டாக போட்டுறதால வேற ஒரு ரூட்டு வில்லேஜ்லாம் பூந்து போகுதுங்க. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கராப்பாக, ரொம்ப டெரராக, ரொம்ப என்ன சொல்கிறது ஆசமாகவும் இருக்குது, ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருக்குது. ஏன்னா 20-30 மேலே ஸ்பீடு போகவே முடியல, அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது ரோடு. ஸோ நம்ம வந்து கூட்டி கொடைக்கானல் வந்து பார்த்தீங்கன்னா 1 வே ரோடு இருந்தால் எப்படி இருக்கும், அந்தமாரி ரோட்டில் வந்து மாட்டிக்கிட்டு நினைக்கிறேன். ஸோ ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ண முடியல, ராம்பூருக்கு ரீச் ஆகுமான்னு தெரில. அந்த அளவு வந்து இப்போ என்ன சொல்கிறது ரொம்ப டெரரான இடத்துல மாட்டிக்கிட்டோம். பாருங்கள் வீடியோ, உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ நம்ம சகரில் வந்து பார்த்திங்கன்னா சண்டிகர்லேருந்து ராம்பூர் போகிற வேலை இருக்கும். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஹைவே ரோடு வந்து பார்த்தீங்கன்னா எடுக்காமல் மேப் டேரெக்டாக பார்த்துட்டு வந்துட்டோம். ஃபுல்லாக கருவாக இருக்குன்னு நீங்கள் வரப்போ வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க. இப்போ லோக்கல் ஷாப்பில் வந்து டீ சாப்பிட்டுருக்கோம். முடிஞ்சிச்சு, திரும்ப போகலான்னு இருக்கும். ஜஸ்ட் 160-170 கிலோமீட்டர் தான் காமிக்குது. ஆனால் 5.5 ஹவர்ஸ் வந்து ட்ராவலிங் காமிக்குது. ஸோ அந்த அளவுக்கு கரு வந்து ரொம்ப மோசமாக இருக்க போகுது. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் நினைக்கிறேன். भाई कौन सा एरिया? हिमाचल प्रदेश ज्ञान गाँव। चलो थैंक यू. इधर में क्या बोल रहा है? थैंक यू का धन्यवाद शुक्रिया, थैंक यू. முத்தை திரு பக்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்துக்கூறு வித்துக்கூறு வர என ஓதும் தும். ராம்பூர் போயிட்டுருக்கோம். இப்போ இந்த இடம் தெரியல, உள்ளார ஹிமாச்சல் பிரதேஷில் அப்படியே ஒரு வில்லேஜ் சைடு ஹில் ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மாட்டிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. இது ஒரு காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கு. மலையும் சார்ந்து வந்துடுமா கிருதி சொல்கிறேன். ஏன் முன்ன பின்ன பார்த்ததே இல்லையா? நம்ம ஊர்ல எல்லாம் 2 கொத்து 5 ரூபா 10 ரூபாய்க்கு தராங்க. மரத்தையே பிடிங்கிட்டு போறாங்க. இருக்கு அப்பா, அப்படியே சாப்பிடணும் போல இருக்குது. சாப்பிடு. என்னன்னா இந்த மலையில இருக்கவங்களுக்குலாம் அதிகமா முடி வளருதுன்னு நினைக்கிறேன், நிறைய கருவேப்பிலை சாப்பிட்றதுனால. அடி பாவி, ஃப்ரீயா இவ்வளோ கிடைக்குது இல்ல.
यहाँ पे भी हो रहा है, टेप लगाया जा रहा है क्योंकि बारिश खतरनाक है. மழையில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். அதான் ஃபுல் செட்டப்போட ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் தான் போகணும். பெட்ரோல் வர கம்மியாக இருக்குது, பார்த்து போய்டுவோம்னு நினைக்கிறேன். ஸோ பைக்லாம் ஃபுல் பேக்கப்பாக இருக்குது. எந்த அளவு ஒர்க் அவுட் ஆகுன்னு தெரில, போனால் தான் தெரியும் அந்த அளவில். சரி கிருத்தி போகலாம் வா. கிருத்தி தான் இப்போ நேவிகேட்டர், அவ்வளோ நேவிகேட்டர். எங்களை கரெக்டாக கூட்டிகிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா ஒன்று தூக்கி போட்டு மிதிப்பேன், பார்த்தீங்களா? நடந்தே வரையா? ப்ளீஸ் நேவிகேட்டர், டூ சம்திங், we need to go urgently. இப்போ நம்ம வந்து சாலா காட்டுங்கிற ஒரு பிளேஸில் இருக்கோம். ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டுருக்கோம், ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். சாப்பாடு எதுவும் ரைஸ் எதுவும் அப்படி தான் இருக்குது, பாதி வந்து வேகமாக தான் இருக்குது. அதனால் சப்பாத்தி மட்டும் தான் சாப்பிட்ருக்கோம். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிட்டிஸ்லாம் கிடைக்கிது, பெட்ரோல் பங்கு கிடச்சிருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ ராம்பூர் போனதுக்கப்புறம் தான் ரியல் அட்வென்ச்சர் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 150 எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குது? இன்னும் 120 கிலோமீட்டர். ஆனால் 4 hours வேணும்னு காமிச்சிட்ருக்கு. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணலான்னு, இல்லை போகிற வேலை எங்கேயும் ஸ்டே பண்ணலாமான்னு பார்க்கலாம். பட் ராம்பூர் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட டெஸ்டினியாக இருக்குது, அங்கே தான் போய் ஸ்டே பண்ணணும். அப்புறம் நாளைக்கு வந்து இப்போ தான் பிளான் பண்ண மாதிரி பிளேசஸ் கவர் பண்ண முடியும். ஸோ லெட்ஸ் வெயிட் அண்ட் see how it's going to happen. Bye கிருத்தி. மேரே கோ போயோ. ஏன்னா செயின் கொஞ்சம் லூஸாக இருந்தது, ஸோ அதான் லோக்கல் ஷாப்பில் அப்படியே கொஞ்சம் செயின் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே முன்னாடி பார்த்தீங்கன்னா க்ளவுடு செம்மையாக போயிட்டுருக்கு. வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டு இருந்தோம். இன்னும் 120 கிலோமீட்டர் போகணும், 3.5 hours ஷோ பண்ணாலும் ரொம்ப அப்படியே ரெஷ்ஷாக கிளம்பிட்டு இருந்தோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்க்கும்போது லைட்டாக பள்ளமாக இருந்த மாதிரி இருந்து ரொம்ப ஒயிட்டாக இருந்தது. என்னடான்னு கொஞ்சம் தெளிவாக பார்த்தா பனி மூட்டம், அப்படியே மேகம் அப்படியே செம்மையாக ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு. எந்த வழினே தெரியல. அப்படியே பாருங்களேன், அப்படியே ரோடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மூட்டமாக இருக்குன்னு பார்க்கும்போது அப்படியே பிடிக்கிற மாதிரி இருக்குது. எதுவுமே தெரில, வெறும் பனி மூட்டமாக இருக்குது. பாருங்களேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தா இன்னும் பயங்கரமாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. வண்டி எப்படி வர்றது தெரியுதுன்னு. செம்மையாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சுங்க. எப்பயுமே சொன்னால் வானமும் ஆகாயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஒரே இடத்துல இருக்க தான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வானம் மேலேயா இருக்குது, ஆகாயம் வந்து பார்த்தீங்கன்னா என் காலுக்கு கீழே இருக்கிற மாதிரியே இருக்குங்க. அந்த அளவு ஃபீலிங் எப்படி வார்த்தையால் சொல்ல முடியுங்க, அந்த அளவு வாசம். நாங்கள் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தா ரோடெல்லாம் அப்படியே சொல்லுது, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுடு வந்து மறைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்குங்க. க்ளவுட் ஆஃப் ஆகா எதுவும் தெரில, ஆனால் என்ன சொல்லுது, பெரிய ஒரு டிஃப்ரெண்ட் ஆன ஒரு அனுபவம், அது மட்டும் நல்லா தெரியுதுங்க. ஆசமாக இருந்தது. நீங்கள் வந்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள், கேப்சர்லாம் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஊட்டி கொடைக்கானல்லாம் இங்கே வந்த மாதிரி இருக்குங்க, அந்த மாதிரி ஒரு த்ரில்லாக இருக்குங்க. வீடியோவில் பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ எந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாகாக இருக்கணும். நாங்கள் ஒரு 100 கிலோமீட்டர் எப்படி நைட் ரைட் பண்ணிடலான்னு பார்த்தோம். ஆனால் இந்த அளவு ரொம்ப இருக்கிறதுனால சிம்லாவிலேயே ஸ்டே பண்ணிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா உங்கள் கேமராவில் கம்மியாக தான் தெரியுதுங்க, ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவு அதிகமாக இருந்தது. வண்டியை ஓட்ட முடியல. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 500 மீட்டருக்கு முன்னாடி என்ன வண்டி வருதுன்னு கூட தெரியாது. ஸோ லைட்டு ஃபாக் லைட் அந்தமாதிரி வச்சு தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அதனால் வந்து பார்த்தா சிம்லாவிலே ஸ்டே பண்ணுறோன்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோங்க. தள்ளு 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 தள்ள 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 ஒப்பே மவனே. நம்ம ராம்ப்ரூ பிளான் பண்ணது வந்து போக முடியல, இன்னும் 4 hours காமிக்குது. ஆக்சுவலி அனதர் ரூட் வந்து போட்டோம், அந்த ரூட்டு தான் போயிட்டு இருந்தோம். ஆனால் அது ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப்பாக இருந்தது. ஜஸ்ட்டு மிஸ் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போயிடும் மாட்டுக்கு, அந்த அளவு டீப்பாக இருந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூட் அவாய்ட் பண்ணிட்டு சிம்லா ரூட்டு திரும்ப எடுத்துட்டோம். சிம்லா ரூட்டு ஓரளவு பரவாயில்ல, சேஃபாக இருக்கிற மாரி இருந்தது. நைட் டைமில் வந்துட்டு இருந்தோம். வரப்போ வந்து போலீஸ் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணார், ஃபாக் லைட் யூஸ் பண்ணேன். சிம்லாவில் நீங்கள் ஃபாக் லைட் கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது, 5000 ஃபைன்னு சொல்லி வார்னிங் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் வந்து ஃபாக் லைட் வந்து எல்லோ கலரில் ஒயிட் கலரை யூஸ்
பண்ணிங்கன்னா அது யூஸ் பண்ணாதீங்க சிம்லாவில். ஸோ இது வந்து ப்ரொடக்டிவ் ரெப்பல் சிம்லாவில் மட்டும் இல்லை, ஹெச்பியில் வந்து பார்த்திங்கன்னா ஹிமாச்சல் பிரதேஷ்லேயும் அப்படி தான் இருக்கா. ஸோ அதனால் வந்து நாங்கள் போக முடியல. இங்கே பக்கத்தில் ஹோம் ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிது சிம்லா இன்னும் பார்த்தீங்கன்னா என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே. சரி இங்கே ஸ்டே பண்ணலான்னு பண்ணிட்டோம். ஸோ 800 ருபீஸ் தான் கொஞ்சம் பார்கின் 1000 ருபீஸ் சொன்னாங்க. பார்கின் பண்ணி அப்படி 3 people 800 நைட்டு ஸ்டே மட்டும் தான் சொல்லி பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்கின் பண்ணி டிஸ்கஷன் பண்ணி பண்ணுங்கள், நல்லா கிடைக்கும்னு நினைக்கிறேன். சொல்லோ வேறு என்ன இருக்குது சொல்கிறேன். நாளைக்கு தான் இன்றைக்கி விட்டு அந்த 1100 கிலோமீட்டர் நாளைக்கு சேர்ந்து கவர் பண்ணணும். நாளைக்கு ஃபுல் சேலஞ்சாக இருக்கும்னு நினைக்கிறேன். 6 மணிக்கு விடுறோம், விட்டுட்டு கிளம்பணும். இப்போ நம்ம சிம்லாவில் இருக்கோம். ஸோ பேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். 2 ட்ரக்கிங் பேக் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ இதனால வந்து இப்போ இதில் ட்ரெஸ் அந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அக்சசரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நாங்கள் டெல்லியிலேருந்து வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா மழையில மாட்டிக்கிட்டோம். வெயில் வந்து அந்த கொடுத்தது எவ்வளோ இருக்குது, அது 31 டிகிரி செல்சியஸ். ஸோ எங்களால் முடியல, ஏசி ரூமில் தான் ஸ்டே பண்ணோம். ரூம் விட்டு வெளியே வரல. ஆக்சுவலி ஒரு பிளேஸ்லாம் விசிட் பண்ண போனோம், அது கொஞ்சம் அந்த பர்ஃபெக்டாக இல்லை. அப்புறமேட்டு வந்துட்டோம். ரைனிங் கவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணால் இது உள்ளார வச்சு செட்டில் பண்ணிட்டேன். ட்ரெக்கிங் பேக்கில் வச்சு ரைனிங் கவர் வச்சுட்டு வந்து நான் ஃபுல்லாக பேக் பண்ணிட்டேன். அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மழை திடீர்னு ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எங்களால் எதுவுமே பேக் பண்ண முடியல. சரி கொஞ்சம் தூரம் தானே அப்படியே சரியாகிடும் நினச்சிட்டு போனால் நல்லா அமைஞ்சிருச்சு. ஸோ பிரிட்ஜு கடையில் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு நாங்கள் போய் அங்கே போய் வெயிட் பண்ணோம். அப்பயும் மழை தண்ணி ஷூலாம் போய் நல்லா காஸ்ட் ஆகிட்டோம். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, ரைனிங் கவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையால் எடுக்க முடிஞ்சோட பத்திரமா வச்சுக்கிங்க. இந்த டேங்க் கவரில் முன்னாடி நான் வச்சிருக்கேன், சடனாக ஒன்றா அப்படியே ரிமூவ் பண்ணி எடுக்கிற மாதிரி. ஏன்னா ட்ரக்கிங் பேக் பின்னாடி வச்சுட்டு கேரியரில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக்ல வச்சு டைப் பண்ணிடுவோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு எடுக்க முடியாது ஃப்ராக்ஷன் செகண்டில். அதனால ரைனிங் கவரு, சார்ஜரு, ஹேண்ட் க்ளவுஸு, ஸோ எமர்ஜென்சி ஐட்டம்ஸ் அந்த மாதிரி கொஞ்சம் உங்களோட ஐடி ப்ரூஃப் அந்த மாதிரி கூட இங்கே வச்சுங்க, டக்குன்னு எடுத்து பண்ணுற மாதிரி. பேக்கிங்லாம் கொஞ்சம் நாஸ்டாக போயிட்டு இருக்கு, இது மேனேஜ் பண்ணி போகிறோம். இதெல்லாம் கண்டுக்காம ஒரு பண்ணிக்குட்டி சைடில் திரும்பிட்டு இருக்கு, அப்படி திரும்பி பாருங்களேன். இதை பற்றி கவலைப்படாம பேக்கிங் எல்லாம் கவலைப்படாம ஜாலியாக இருக்கா, என்னால்தான் பொண்ணு கட்டிட்டு இருக்கு. தேங்க்யூ, பாய். எலே மக்கா, உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா என்னால் மேலே வர முடியாதுப்பா. அதனால் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஃப்ரெண்டோட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வீடியோலாம் வந்துட்டுருக்கு மக்கா, வந்துட்டுருக்கு.